வெல்கம் டு எம்எஸ்சி கிரிக்கெட் இங்கிலீஷ் T20 பிளாஸ்ட்ல சோமர்செட் அண்ட் கென்ட் இடையில மேட்ச் நடக்க போகுது. அதோட ஃபேண்டசி 11 பார்க்க போகிறோம். பிச் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செயின்ட் லாரன்ஸ் கிரவுண்ட் கேண்டர்பரியில் தான் இந்த மேட்ச் நடக்குது. இந்த பிச்சை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக் அப்படின்னு ரெக்கார்டு இருக்குது. மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. டாஸ் வின் பண்ணுற கேப்டன் சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிறேன். கென்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பிளேயர்ஸ் வந்து ஜோ டான்லி அண்ட் சாம் பில்லிங்ஸ் தான். அவங்க ரெண்டு பேரும் இந்த மேட்ச்சில் இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு பெரிய செட்பேக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் தோணுது. சாம் பில்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் கேப்டன் பண்ணுவார். அவருக்கு பதிலாக இந்த மேட்ச்சு டேனியல் பென் ட்ரம்மர் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஜோ டான்லி இங்கிலீஷ் டெஸ்ட் ஸ்குவாடில் ஜாயின் பண்ணியிருக்க. சாம் பில்லிங்ஸ் வந்து ஷோல்டர் இன்ஜுரினால இல்லை அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். ஜாக் ராலி 10 ட்ரம்மோடு இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அலெக்ஸ் பிளேக், ஜோர்டான் காக்ஸ், முகமது நபி அப்படின்ற மாதிரி அவங்க மிடில் ஆர்டர் இருக்க போது. அலெக்ஸ் பிளேக் பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் நடந்த ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஒரு 50+ அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஜோர்டான் காக்ஸ் ஓப்பன் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அண்டர் 19 பிளேயர் 2000 தான் அவரோட ஒரு பான் இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். ஸோ அவர் வந்து கொஞ்சம் டாப்பில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் கம்மி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இது ஃபஸ்ட்டு மேட்ச்சு அவ்வளோ டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு வின்னிங்கோட ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா உங்கள் சைடு பார்த்திங்கன்னா நிறைய ஹிட்டர்ஸ் இருக்காங்க. நபி, சீன் டிக்சன் இவங்கெல்லாம் நல்ல ஹிட்டர்ஸ் அப்படின்றனால கொஞ்சம் டவுனில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஹார்டஸ் வில்ஜியான், ஃப்ரெட் கிளேசன், ஆடம் மில்னே, இம்ரான் கையும், ஒலிவர் ராபின்சன் அப்படிங்கிற மாதிரி அவங்க லைனப் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. மார்ட் மில்னேஸ் இவருக்கும் ப்ராக்டிஸ் மேட்ச் சான்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் விக்கெட் எடுக்காமல் நிறைய ரன்ஸை லீக் பண்ணார். அதனால் வெளியில் இருக்க அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நல்ல டேலண்ட் அப்படின்றது டவுட்டே இல்லை. காலம் ஹோகெட் இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் தான். இடையில இன்ஜுரி ஆயிருந்தார், இப்போ ரிட்டர்ன் ஆகிருக்காரு. ஸோ இவர் வந்து பெஞ்சில் இருப்பாரா இல்லை உள்ளே இருப்பாரா அப்படின்னு சொல்லி கொஷின் இருக்குது. அப்படி உள்ளே வர மாதிரி இருந்தால் யாரை வெளியில் எடுப்பாங்க அப்படின்றது பெரிய கொஷினாக இருக்குது. சீன் டிக்சன் எதுவும் எடுப்பாங்களா இல்லை வந்து ஃப்ரெட் கிளேசன் எடுப்பாங்களா அப்படின்ற கொஷின் இருக்குது. ஆடம் மில்னே பொறுத்தவரைக்கும் முக்கியமான பவுலர். லாஸ்ட் இவங்களுக்கு வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக இருந்திருக்கார் அப்படின்றதுனால கண்டிப்பாக அவரெல்லாம் எடுக்க மாட்டாங்க. காலம் ஹோகெட்டுக்கான பிளேஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியது இருக்குது. லைன் அவுட் வந்தோடனே கண்டிப்பாக பார்த்துக்குங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். சமர்செட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கேப்டன் கிரிகரி அவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து டெஸ்ட் ஸ்குவாடில் ஜாயின் பண்ணிட்டார். ஸோ அதனால் அவர் பிளேஸ் இல்லை. அவருக்கு பதிலாக டாம் ஏபிள் வந்து கேப்டன் பண்ண போகிறார். அதே மாதிரி ஜாக் லீச் அவங்களோட பெஸ்ட் பவுலர், அவரும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஸ்குவாடில் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கிறேன். சமர்செட்டை பொறுத்த வரைக்கும் பாபர் அசாம், டாம் பேண்டன் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணுவாங்க. பீட்டர் ட்ரெகோ ஒன் டவுன் பேட்ஸ்மேன், செம்மையான பேட்ஸ்மேன். டாம் பேண்டனும் கூட பார்த்திங்கன்னா ரீசெண்டாக செம்ம கலக்கிட்டு இருக்காரு. பாபர் அசாம் பற்றி சொல்லவே தேவையில்லை. ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர். இப்போ ரீசெண்ட் கலக்கல் வேர்ல்ட் கப்லேயே என்ன ஸ்கோர் அடித்தார் அப்படின்றது தெரியும். ஜேம்ஸ் ஹில்ரத் இப்போதைக்கு அவங்க டீமில் பெஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா லோக்கலில் ஜேம்ஸ் ஹில்ரத்தை தான் சொல்லணும். சூப்பராக இருந்துகிட்ருக்காரு. போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நாட் அவுட்டில் முடித்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பீட்டர் ட்ரெகோ பொறுத்த வரைக்கும் 40+ நாட் அவுட் அப்படின்னு மாதிரி இருந்தார். டாம் ஏபிள் கொஞ்சம் லேட்டாக தான் இறங்குறாரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி மேலே வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜேம்ஸ் ஹில்ரத்துக்கு முன்னாடி வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் கேப்டன்சியும் பண்ணுறாரு. ரோல் ஆஃப் ஆண்டமாகவே ஓவர் கோட்டாக வீசியிருந்தார். எப்படி இருந்தாலும் 1 or 2 விக்கெட்ஸ் அப்படின்றது அவர் எடுத்துறாரு. சில டைம் பேட்டிங் சான்ஸ் கிடைச்சாலும் செம்மையாக அடிப்பார் அப்படின்ற விஷயத்தை சொல்லிக்கிறேன். சார்ஜ் பேர்லெட் இவர் தான் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காரு. இவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லை வந்து எக்ஸ்பீரியன்ஸான குரோன்வால்டுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். 84 அவர் வந்து டேட் ஆஃப் பர்த்து. நல்ல ஒரு சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர், நல்ல ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்றதும் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்ப்போம். கிரேக் ஓவர்டன், ஜேமி ஓவர்டன் இவங்க ரெண்டு பேரும் சூப்பரான பவுலர்ஸ். கிரேக் ஓவர்டன் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக நடந்த ஓடிடியில் விக்கெட்ஸ் அள்ளினார் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே நேரத்தில் பேட்டிங் சான்ஸ் கிடைச்சாலும் கலக்குவார் அப்படின்றதும் இருக்குது. ஜெரம் டைலர் ஒரு டெத் ஓவர் வீசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேக்ஸ் வேலர் ஒரு எக்கனாமியாக வீசுவார். சூப்பரான பவுலர் அப்படின்ற விஷயத்தை சொல்லிக்கிறேன். பெஞ்சில் இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. டாம் லமம்பியை பொறுத்த வரைக்கும் சான்ஸ் இந்த மேட்ச் கொஞ்சம் டவுட்டு தான் நினைக்கிறேன். இவர் வந்து ஒரு அண்டர் 19 பிளேயர். ஸோ அதனால் கண்டிப்பாக பின்னாடி தான் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. பார்ப்போம். கேப்டன் சாய்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சேஃப் கேப்டனாக பெல் ட்ரம்மோட், நபி, பாபர் அசாம் அண்ட் டாம் பேண்டன் சொல்லிடலாம். ரிஸ்கி கேப்டன் சாய்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ட்ரெகோ, ஜாக் ரவுலி, கிரேக் ஓவர்டன் அப்படின்ற மாதிரி எடுக்கிறேன். கிரேக் ஓவர்டன் பொறுத்த வரைக்கும் விக்கெட்ஸ் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஜாக் ரவுலியை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் பண்ணுறார். பீட்டர் ட்ரெகோ பொறுத்த வரைக்கும் 1 டவுன் இறங்குறாரு. சில டைம் ஓவர்ஸ் வீசுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தினால ரிஸ்கி கேப்டன் அப்படின்ற மாதிரி சாய்ஸ்க்கு எடுக்கலாம். நிறைய பேர் இவங்களை கேப்டனாக போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படின்றனால ரிஸ்கி கேப்டன் சாய்ஸ் நான் வச்சுருக்கேன். 11க்குள்ளே போகலாம். விக்கெட் கீப்பர் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பேண்டன் பெட்டர் சாய்ஸு. கேக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த டைமில் இறக்குவாங்க, எந்த டவுன் வருவார் அப்படின்றது டவுட்டாக இருக்குது. அதனால் வந்து ஒரு பெட்டர் சாய்ஸாக என்னால் ஃபீல் பண்ண முடியல. அதே நேரத்தில் பெரிய ஸ்கோர் அடிப்பாரா அப்படின்ற கொஷின் இருக்குது. பார்ப்போம். அதனால் கண்டிப்பாக டாம் பேண்டன் கொஞ்சம் பெட்டர் சாய்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். ட்ரம்போர்டு, க்ரௌலி,
பாபர் அசாம், பீட்டர் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி பேட்ஸ்மேன் சைடு எடுத்திருக்கேன். ஹைனாக்கும் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இல்லை அப்படின்ற விஷயத்தை சொல்லிக்கிறேன். இவர் வந்து இன்ஜுரி அப்படின்றனால வெளியில் இருக்கார். டாம் ஏபிள் நல்ல சாய்ஸ், அலெக்ஸ் பிளேக் சூப்பரான சாய்ஸ், 8 கிரெடிட் தான் இருக்குது, கண்டிப்பாக நல்ல சாய்ஸாக நம்ம போகலாம். ஆல்ரவுண்டர் சைடு அப்படி சொல்லி பார்க்கும்போது வாண்டமாவே நபி அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஹாக்கெட் இருந்தால் எடுத்துக்கலாம், நல்ல சாய்ஸ்ன்னு நம்ம பார்க்கலாம். பவுலர் சைடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டெத் ஓவர் பவுலர்ஸை நான் எடுத்திருக்கேன். இங்கே மில்னே, ஹார்டு சுல்ஜியான், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஓவர்டன் அண்ட் ஜெரோம் டைலர் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கேன். இதில் கேப்டன் பார்த்தீங்கன்னா ட்ரம்போர்டு அண்ட் வைஸ் கேப்டனாக பார்த்தீங்கன்னா டாம் பேண்டன் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாபர் அசாம் ஒரு நல்ல சாய்ஸு. ரிஸ்கி சாய்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது க்ரௌலி அதிகமாக செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவரை நம்ம சூஸ் பண்ணால் பெரிய வின்னிங் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தை சொல்லிக்கிறேன். நபி ஒரு நல்ல சாய்ஸு. அதே மாதிரி வாண்டமாவே இனிஷியல் விக்கெட்ஸ் எது விழுந்ததுன்னா இவர் வந்து நல்ல சாய்ஸாக இருப்பார் அப்படின்னு மாதிரி பார்க்குறேன். ரைட், இது என்னோட டீம். நீங்கள் டிஃப்ரெண்ட் டீம்ஸை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை கீழே போஸ்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.